இப்போ நம்ம 3/4 கிலோ சிக்கன் எடுத்துருக்கோம். இதை க்ளீன் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பு, அதுக்கப்புறம் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் தயிர். தயிர் எதுக்கு சேர்க்குறோன்னா நம்ம சிக்கன் வந்து நல்லா சாஃப்ட் ஆகும், அதுக்காக தான் சிக்கனில் நம்ம தயிர் சேர்க்குறோம். தனி மிளகாத்தூள் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதை மிக்ஸ் பண்ணி 1/2 ஹவர்லேருந்து 1 ஹவர் வரைக்கும் இதை நல்லா க்ளோஸ் பண்ணி மேரினேட் பண்ணி வச்சுருங்க. இப்போ நம்ம கடாயை ஹீட் பண்ணுறோம். அதில் கொஞ்சமாக கீ சேர்த்துக்கலாம். சிக்கன் வந்து ஹீட்டுங்கிறதுனால நம்ம கீ சேர்த்தோன்னா அந்த ஹீட்டை வந்து நல்லா குறைக்கும். கீ வேண்டான்னு நினைக்கிறவங்க நீங்கள் எப்போவும் யூஸ் பண்ணுற எண்ணெயை கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து 4 பெரிய வெங்காயம் இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இதை வந்து நம்ம இப்போ இந்த கீயில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த சிக்கன் கபாப் மசாலா பவுடர் வந்து நான் ஒரு 3 ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். அதை ஆட் பண்ணிவிட்டு நல்லா இதை பரட்டி வச்சுருங்க. ஒரு 1/2 ஹவர்லேருந்து 1 ஹவர் வரைக்கும் இது நல்லா ஊறட்டும். 3/4 வதங்கி இருக்குது. இப்போ நம்ம வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். இது வந்து நல்லா ப்ரௌன் கலரில் வதங்கி வரணுங்க. இந்த பாருங்கள், நல்ல ப்ரௌன் கலரில் வதங்கிருச்சு. இப்போ நம்ம இதை எடுத்து வச்சிடலாம். 1 ஸ்பூன் கீ போடுறேன். நீங்கள் ஆயில் வேணால் நீங்கள் ஆயில் போட்டுக்கலாம். கீ இப்போ நல்லா மெல்ட் ஆகிருச்சு. இப்போ நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்கிற சிக்கனை குக்கரில் சேர்த்துக்கலாம். இதை நல்லா வதக்கிக்கோங்க. பாதி வதக்கும் பொழுது இந்த ஆனியனை நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக பெப்பர் பொடி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம சிக்கன் ஊற வச்சோம் இல்லைங்க, அந்த பாத்திரத்தில் கொஞ்சோண்டு ரொம்ப கொஞ்சமாக தண்ணியை கழுவி ஊற்றணும். அதில் தண்ணி ரொம்ப ஊற்றக்கூடாது, இந்த தண்ணி போதும். 2 கிண்டு கிண்டிட்டு நம்ம அப்படியே குக்கரை மூடி வச்சிடலாம். பாருங்கள், நம்ம சிக்கன் நல்லா வெந்து நல்லா வந்திருக்கு. இப்போ நம்ம அடுப்பு கொஞ்சம் மூட்டிக்கலாம். சும்மா ஒரு சுருளை ஒரு கிண்டு கிண்டி இறக்கிற வேண்டியது தான். அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம நைஸாக நறுக்கி வச்சுருக்கிற கொத்தமல்லியை தூவிக்கலாம். இதை கலக்கி விட்டுருங்க. சிக்கன் சுக்கா ரெடி ஆயிருச்சு. பாருங்கள், கலரே அப்படி நம்மளை சுண்டி இழுக்குது சாப்பிட சொல்லி. இந்த மாதிரி நம்ம சிக்கன் செஞ்சு சாப்பிட்டோன்னா 2 பிடி சாதம் அதிகமாக செல்லுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. வீட்டில் எல்லோரும் இதை கட்டாயம் ட்ரை பண்ணி பார்க்கணும்.